Hi friends, welcome to Tubor channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒர்க் பார்க்க போறோம். செந்தூரி from வேலூர் அப்படிங்கறவங்க ரெண்டு ப்ளவுஸ் வந்து வர்க் பண்ணி போட்டுருக்காங்க. அதுக்கு அப்புறம் நான் ஒரு ப்ராஜெக்ட் வர்க் கொடுத்திருந்தேன். அதுல இருக்க டிசைன் வந்து யாராவது போடிங்க அப்படினா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். சோ அத பார்த்துட்டு அவங்க வந்து ரெண்டு ப்ளவுஸ் வர்க்கும் அதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மோட்டிஃபும் போட்டு சென்ட் பண்ணிருக்காங்க. அதுதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. சோ இந்த மாதிரி நீங்களும் போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போய்ட்டு பாருங்கள். ட்ரேசிங் ஒர்க் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதில் இருக்க டிசைன்ஸ்லாம் போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இது வந்து ரெண்டு ப்ளவுஸு, அதுக்கப்புறம் பீகாக் மோட்டிஃப் இது போட்டிருக்காங்க. இது வந்து ப்ராஜெக்டில் கொடுத்துருப்போம். ஸோ அந்த ஒர்க் இது பார்த்திங்கன்னா ரெண்டு பீகாக் இருக்க மாதிரி மல்டி கலர் யூஸ் பண்ணி சூப்பராக போட்டிருக்காங்க. அடுத்து லீஃப் ஃபில்லிங்க்கு க்ரீன் கலர் கொடுத்து பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. ஸோ ஃபில்லிங்லாம் பார்த்தீங்கன்னா லோடிங் பைப்பிங் த்ரெட் இடையில கொடுத்து லோட் பண்ணியிருக்காங்க. எம்போசிங்காக இருக்குது. அதுக்கப்புறம் பீட் ஒர்க் கொடுத்து சம்கீஸ் இதெல்லாம் கொடுத்து ஃபெதருக்கு ஃபில் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக அழகாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பீகாக் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு ரொம்ப நெருக்கமாக எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் பர்ஃபெக்டாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று த்ரெட் லோடிங் கொடுத்துருக்காங்க. எம்போஸ் லோடிங் ப்ளூ வித் க்ரீன் ரெட்டு மல்டி கலரில் போட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட சேனல் சார்பாக அவங்களுக்கு ஒரு பிக் கிளாப் கொடுத்துடலாம். ரொம்பவே அழகாக எஃபர்ட் எடுத்து நம்மளுக்காக போட்டு சென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு உங்களோட விசஸை தெரிவிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்டில் எப்படி இருக்குது டிசைன்ஸ், அவங்களோட டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.